சவுண்ட் ஆஃப் ஜாய் ஊழியங்கள் வழங்கும் தேவ சத்தம் என்ற நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரோடும் கூட இருந்து நிச்சயமாகவே உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை அதிசயமாய் வழிநடத்தி வருகிறார் என்று சொல்லி நான் ஆழமாய் விசுவாசிக்கிறேன். தேவநாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் வாசிக்க ஆரம்பித்திருப்பீர்கள் என்று சொல்லி நான் ஆழமாய் விசுவாசிக்கிறேன். வேதத்தை வாசியுங்கள். மிகவும் இலவசமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வேத வார்த்தையை நீங்கள் அசட்டை செய்யாதிருங்கள். இந்த வேத வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறது மாத்திரமல்ல, நாம் பரலோகம் கொண்டு செல்ல வேண்டுமானால் இந்த வார்த்தை எந்த அளவு நம்முடைய இருதயத்தை நிரப்புகிறதோ அப்பொழுதுதான் நீங்கள் பரலோகம் செல்ல முடியும் என்பதையும் நாம் போன வாரத்திலே நாம் பார்த்தோம். இந்த வாரத்திலேயும் கூட இந்த தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே என்ன செய்கிறது என்றதான பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையினால் நிரம்பினவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்க போகிறோம். இந்த வார்த்தையிலே நிரம்பினவர்கள் பிரச்சனைகளை எப்படி மேற்கொள்ளுகிறார்கள், எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு எப்படி வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி நாம் வாசிப்போம். மார்க் 11வது அதிகாரம் 23வது வசனம். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மார்க் 11:23 இயேசு சொன்னார், மலைகளை பார்த்து, பிரச்சனைகளை, போராட்டத்தை பார்த்து அழுங்கள் என்று சொல்லி இயேசு சொல்லவில்லை. பிரச்சனையை பார்த்து நாம் இன்றைக்கு என்ன செய்கிறோம்? சோர்ந்து போய் விடுகிறோம். வாழ்க்கையிலே பிரச்சனை வந்த பொழுது போராட்டங்கள் வருகிறதா? கடன் பிரச்சனையா, போராட்டமா, பாரமா, வியாதியா, கஷ்டமா, தனிமையில விடப்பட்ட சூழ்நிலையா, உங்களுக்கு எதிராக பிசாசு உங்களுக்கு விரோதமாக பேசுகிறானா, இல்லாத பழிகளை உங்கள் மேல் போடுகிறானா, தூஷிக்கப்படுகிறீர்களா, அவமானப்படுகிறீர்களா, நிந்திக்கப்படுகிறீர்களா? அப்படியானால் இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி மேற்கொள்ளுகிறீர்கள்? ஆண்டவர் இயேசு சொன்னார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? நாம் அந்த மலை போன்ற பிரச்சனைகளை பார்க்க சொல்லி தேவன் சொல்லுகிறார். உட்கார்ந்து அழுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லவில்லை. இன்றைக்கு நிறைய தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அழுது கொண்டே இருப்பார்கள். என் மகளும் கூட, என் மகளிடத்திலே நான் அடிக்கடி சொல்லுவேன், பிரச்சனைகளை பார்த்து பார்த்து அழுது கொண்டு இருக்காது. உனக்குள்ளே இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நீ அறிந்து கொள். உனக்குள்ளே வாசம் செய்கிறவர் ஒன்றும் செய்ய முடியாதவர் அல்ல. தேவ பிள்ளைகளை நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய கரத்தை கிரியை செய்ய வைப்பதும் அவருடைய கரத்தை கட்டி போடுவதும் நாம் தான். எந்த அளவிற்கு நாம் அவரை விசுவாசிக்கிறோமோ, எந்த அளவிற்கு இந்த வேத வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில நாம் பிரயோஜனப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தேவனுடைய கரங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுகிறது. தேவன் செயல்பட வேண்டுமே ஆனால் நம்முடைய விசுவாசம் தேவனுக்கு மிகவும் முக்கியம். நமக்கு விசுவாசம் வர வேண்டுமே ஆனால் எந்த அளவு நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீர்களோ, எந்த அளவு வேதத்திலிருந்து வெளிப்பாடுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்களோ, வேதத்தை வாசித்து வியாசித்து தியானித்து எந்த அளவிற்கு தேவனிடத்திலிருந்து வெளிப்பாடுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்களோ அந்த அளவிற்கு பிரச்சனைகள் நீங்கள் மாறுவதை உங்கள் வாழ்க்கையிலே பார்க்க முடியும். நாம் தான் மாற்ற வேண்டும். ஆண்டவர் வந்து மாற்றிக்கொண்டிருக்க முடியாது. எல்லாவற்றையும் தேவன் சிலுவையிலே செய்து முடித்துவிட்டு எல்லாம் முடிந்தது என்று சொல்லி எல்லா அதிகாரங்களையும் துரைத்தனங்களையும் தேவன் உரிந்து கொண்டு நம்முடைய கரத்திலே கொடுத்து விட்டு இப்பொழுது அவர் காத்து கொண்டிருக்கிறார். எதற்காக? நீங்கள் சத்துரை அவருடைய பாதப்படி ஆக்கி போடும் வரைக்கும் தேவன் அங்கு காத்து கொண்டிருக்கிறார். அப்படியானால் இந்த பிரச்சனைகளை யார் தான் மேற்கொள்ள வேண்டும்? நாம் தான் மேற்கொள்ள வேண்டும். நாம் தான் அந்த பிரச்சனைகளை மேற்கொண்டு அதை ஜெயிக்கும்படியாகத்தான் தேவன் இங்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் சோர்ந்து போய் விடாதிருங்கள். பிரச்சனைகளை பார்த்து உட்கார்ந்து அழாதிருங்கள். முதலில் மலைகளை பாருங்கள். பிரச்சனைகளை ஃபர்ஸ்ட் பாருங்க. என்ன பிரச்சனை என்பதை பாருங்க. எங்க பிரச்சனை, எதனால பிரச்சனை, ஏன் பிரச்சனை, இந்த பிரச்சனையை முதல்ல நீங்க பார்க்க பழகுங்கள். அதை கண்டு பயந்து ஓடாதீர்கள். எலியாவை போல ஓடி போய் சோர்ந்து போய் எங்காவது உட்கார்ந்து கொண்டு நான் ஏன் வாழ்றேன், எதுக்காக வாழ்றேன், ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளுங்க, நான் இருந்து என்ன பிரயோஜனம், என்னத்துக்காக நான் இருக்கிறேன், இப்படித்தான் நாம் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறோம். நாம் இப்படி பேசிக்கொண்டிருப்போம். ஆனால் மற்றவர்களை நீங்கள் எப்படி விடுதலையாக்க முடியும்? ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற நீங்கள் இப்படி சோர்ந்து போவீர்கள் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு எப்படி? இயேசு கிறிஸ்து ஜீவனோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். அவரை தேடுகிறவர்களுக்கு பலன் செய்கிறவர், ஆறுதல் அளிக்கிறவர், ரட்சிப்பை கொடுக்கிறவர் என்று எப்படி சொல்ல முடியும்? புறஜாதிகள் அதை பார்க்கும் பொழுது ஐயோ இவங்க இவ்வளவு பிரச்சனையில இருக்கிறார்களே என்று சொல்லி அவர்கள் தேவன் நாமம் மகிமைப்படுமா அல்லது தூஷிக்கப்படுமா? தேவ பிள்ளைகளே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். பிரச்சனைகளை முதலாவது பார்க்க பழக வேண்டும். அதை ஃபேஸ் பண்ண பழக வேண்டும். அதற்கு நேராக ஓடக்கூடாது. நாம்
நாயை பார்த்தீர்கள் என்று சொன்னால், நாய் அங்கு குறைக்கிறது என்று சொன்னால், அதை பார்த்து நீங்கள் ஓடினீர்கள் என்று சொன்னால் அந்த நாய் உங்களை துரத்த ஆரம்பிக்கும். ஆனால் அதே சமயம் அந்த நாயை நீங்கள் திரும்பி நின்று எதிர்த்து சொன்னால் அது பயந்து போகும். கடந்த நாட்களில் யூடியூப்ல ஒரு சின்ன ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு சிறிய குழந்தை, 1.5 வயது 2 வயது பையன்தான் இருக்கும். அந்த பையனும் இன்னொரு குழந்தையும் ஒரு பெண் பிள்ளையும் அங்கு ஓடி வருகிறார்கள். அங்கு பார்த்தால் நிறைய நாய்கள் அவர்களை துரத்தி கொண்டு வருகிறது. அந்த பெண் பிள்ளை ஓடி விடுகிறாள். இந்த பையன் அங்கு மாட்டிக்கொள்ளுகிறான். மாட்டிக்கொண்டு அந்த நாய்கள் எல்லாம் அவனை துரத்தி வருகிறது. அவன் திடீரென்று என்ன செய்கிறான், சின்ன பிள்ளை நின்று திரும்பி கையை ஓங்குகிறான். நாய் எவ்வளவு நின்று போனது. என்னை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. சிறு பிள்ளைதான் பாருங்கள், அவன் பிரச்சனையை ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் பாருங்கள். தேவ பிள்ளைகளே, பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டும். அதனால தான் இயேசு சொன்னார், இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று நீ சொன்னால், நீ இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் நீ சொன்னபடியே ஆகும் என்று சொல்கிறார். முதலாவது அந்த பிரச்சனையை நீங்கள் பார்க்க வேண்டும். இரண்டாவது அந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் பேச வேண்டும். மூன்றாவது அந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் கட்டளை கொடுக்க வேண்டும். நான்காவது உங்கள் இருதயத்திலே சந்தேகப்படாமல் தேவனை விசுவாசிக்க வேண்டும். அப்படியானால் நீங்கள் சொன்னபடியே ஆகும். நீங்கள் ஜெயத்தை பார்க்க முடியும். இந்த ஒரு வசனத்திலே 7 ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு வைத்திருப்பதை பார்க்க முடியுது. லூக்கா 17வது அதிகாரம் 6வது வசனம், காட்டத்தி மரத்தை பார்த்து நீ வேரோடு பிடுங்குண்டு கடலிலே நடப்படுவாயாக என்று சொல்ல அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் இயேசு சொல்லுகிறார், காட்டத்தி மரத்தை பார்த்து நீ பிடுங்கி கடலிலே போய் நடப்படுவாயாக என்று சொல்ல அப்படியே நடக்கும் என்று சொல்லி தேவன் பொய் சொன்னாரோ இல்ல நடக்க முடியாததை ஒன்று இயேசு இங்கு சொல்லிவிட்டாரோ? தேவ பிள்ளைகளே, உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் தேவன் சொல்லி வைத்திருக்கிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. இன்றைக்கும் இந்த வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவிக்கிறோம். எத்தனையோ சாட்சிகளை எங்களுக்கு சொல்ல முடியும். இந்த பிரச்சனைகள் வந்த பொழுது, போராட்டங்கள் வந்த பொழுது, அவமானங்கள் வந்த பொழுது, நிந்தைகள் வந்த பொழுது அதை நாங்கள் ஃபேஸ் செய்த காரியங்களை எத்தனையோ சாட்சிகளை எங்களுக்கு சொல்ல முடியும். எங்கள் குடும்பத்திற்கு விரோதமாய் வந்தவர்களை குறித்து நான் எத்தனையோ சாட்சி சொல்ல முடியும். கர்த்தருக்குள்ளாக நாங்கள் எதிர்த்து நின்று இருக்கிறோம். பிசாசை எதிர்த்து நின்று இருக்கிறோம். இன்று தேடி ஆண்டவர் சொன்னதை போல, இன்று கண்ட எகிப்தினை நீ என்றைக்கும் காண்பதில்லை என்று கர்த்தர் வார்த்தை சொன்னதை போலவே எங்களுக்கு விரோதமானவர்கள் இந்த உலகத்திலே இல்லை. கர்த்தர் அப்படியாக கிரியை செய்கிற தேவன். அந்த அதிகாரத்தை நாம் கரத்தில் எடுக்க வேண்டும். ஜீவனுள்ள வார்த்தை, இந்த சிருஷ்டிப்பின் வார்த்தையை, அதிகாரம் நிறைந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெறுவீர்கள் என்று சொல்லி நான் சவால் விட்டு இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் சொல்லி பாருங்கள். பிரச்சனையை பார்த்து அழுவதை நிறுத்துங்கள் என்றோடு கூட உங்கள் ஜீவனுள்ள தேவன் யார் என்பதை முதலாவது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர், எவ்வளவு அதிகாரம் நிறைந்தவர், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். யாரும் சேரக்கூடாத ஒளியிலே பிரகாசிப்பிக்கிற தேவன், உங்களை உலகத்திற்கு வெளிச்சமாக வைத்திருக்கிற தேவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் ஓட மாட்டீர்கள். அதை முதலாவது நீங்கள் மேற்கொள்ள பழகுவீர்கள். அதை கட்டளை கொடுப்பீர்கள். தேவனுடைய வார்த்தை அதற்கு விரோதமாக பேச வேண்டும். உங்களுக்கு எதிராக இருக்கிறதான பிரச்சனைகளை ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பேசு என்று சொல்லுகிறார். என்னத்தை பேசுவீர்கள்? தேவனுடைய வார்த்தையை பேச வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது. ஆகவே இந்த பிரச்சனை என்னை மேற்கொள்ள முடியாது. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 43:2-3 வாசித்து பாருங்கள். நீ தண்ணீரை கடக்கும் பொழுது நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆறுகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினிலே நடந்தாலும் வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று சொல்லி இருக்கிறாரே. ஆகவே இந்த பிரச்சனை என்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லுங்கள். தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுங்கள். கர்த்தரின் வலது பாரசத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவது இல்லை என்று சொல்லுங்கள். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு அது அப்படியே ஆகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று நீங்கள் கட்டளை கொடுத்தால் அது அப்படியே நடக்கும். தேவ பிள்ளைகளே, நமக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த காரியங்களானாலும் அது வாய்க்காதே போகும் என்று வேதம் சொல்லுகிறது. உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதங்கள் அது வாய்க்காதே போகும். ஆகவே பிரச்சனையை கண்டு அழுது கொண்டு இருக்காதே மகளே. இன்றைக்கு நிறைய பெண்கள் எங்களுக்கு போன் செய்கிறாங்க. எனக்கு போன் செய்து அழுகிற காரியத்தில் நிறைய காரியங்கள். இன்றைக்கு என்ன காரியங்கள் தெரியுமா? அநேக பெண்கள், என் கணவர் குடிக்கிறார், குடித்து விட்டு வந்து போட்டு அடி அடி என்று அடிக்கிறார், தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை பேசுகிறார். அது மாத்திரமல்ல, இன்னும் சில பெண்கள் அவங்க போன் செய்து அழுகிற காரியங்கள், என் கணவரை வேறொரு பெண் எடுத்துக்கொண்டார், அந்த பெண்ணோடு என் கணவர் போய்விட்டார், இன்றைக்கு நாங்கள் கஷ்டப்படுகிறோம், கண்ணீர் வெடிக்கிறோம். எத்தனை குடும்பங்கள் தெரியுமா இப்படி வேதனையிலே? தேவ பிள்ளைகளுடைய குடும்பங்கள், தேவ பிள்ளைகள் இன்றைக்கு கண்ணீரிலே
இருக்கிறதான அந்த காரியங்களை பார்க்கும் பொழுது மனம் மிகவும் வேதனைப்படுகிறது. ஏன் தெரியுமா? இன்னும் நாம் யார் என்பதை அறிந்து கொள்ளாமல் இருப்பதினால் இன்றைக்கும் சத்ருவானவன் குடும்பங்களை வதைத்துக் கொண்டு இருக்கிறான், குடும்பங்களை பிரித்துக் கொண்டு இருக்கிறான். தேவ பிள்ளைகளை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 1 வாசித்து பாருங்கள். உங்கள் கணவனுடைய சரீரத்திற்கு நீங்கள் அதிகாரி, உங்களுடைய சரீரத்துக்கு கணவன் அதிகாரி. அதிகாரத்தை கையில் எடுக்க வேண்டும், அதிகாரத்தை கையில் எடுத்து சத்துருவை துரத்த வேண்டும், ஜெபிக்க வேண்டும், கட்டளை கொடுக்க வேண்டும், பிரச்சனைகளை பார்த்து பேச வேண்டும். தேவன் இணைத்து வைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும். எங்கள் குடும்பத்திற்கு விரோதமாய் எழும்புகிற பிசாசே, உன் கையை எடு, இயேசுவின் நாமத்தினால் தள்ளுண்டு போ என்று சொல்ல வேண்டும். தேவ பிள்ளைகளே, அதை விட்டுவிட்டு அழுது கொண்டு இருக்கிறீர்களே, கண்ணீரோடு கூட இருக்கிறீர்களே, எங்கு பதில் கிடைக்கும் என்று தேடி ஓடுகிறீர்களே, உங்களுடைய கரத்திலேயே பதில் இருக்கிறது, உங்களிடத்திலே பதில் இருக்கிறது. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், அவர் உங்களுக்குள் வாசம் செய்கிறார். வல்லமையுள்ள ஜீவனுடைய வார்த்தைகள் உங்களுடைய கரத்திலே இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்யும்படியால் உங்கள் மேல் ஊற்றப்பட்டு இருக்கிறாரே. ஏதோ அந்நிய பாஷையை பேசுவதற்கு மாத்திரமா பரிசுத்த ஆவியானவர் இல்லை. தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் வரும்பொழுது வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் வருவாராம். சத்துரு வெள்ளம் போல் வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கொடியேற்றுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இதனுடைய சரியான மொழிபெயர்ப்பு, சத்துரு வரும்பொழுது பரிசுத்த ஆவியானவர் வெள்ளம் போல் எழும்புவாராம். தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார் அல்லவா? அபிஷேகம் உங்களுக்குள் இருக்கிறதே. தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளா இருப்பீர்கள் என்று சொன்னால், வேதத்தை வாசிக்கிற தேவ பிள்ளைகளா இருப்பீர்களா? ஜெபமும் வேதமும் தண்டவாளத்தை போன்றது. அது மேல் ட்ரெயின் எப்படி அழகாக ஓடுகிறதோ அதே போல நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக, வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளா நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், இப்பொழுது நான் உங்களுக்கு சவாலோடு கூட சொல்லுகிறேன். நீங்கள் தேவனை தேடுங்கள், வேதத்தை வாசியுங்கள், ஜெபியுங்கள், உபவாசியுங்கள், உபவாசித்து வேதத்தை வாசியுங்கள், முழங்காலிலே நின்று வாசியுங்கள். முழங்காலிலே நின்று வாசிக்கும் பொழுது ஆசீர்வாதம் வரவில்லை என்று சொன்னால் என்னை வந்து கேளுங்கள், நான் சொல்லுகிறேன். என் வாழ்க்கையிலே நான் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். முழங்காலிலே நின்று வேதத்தை வாசிக்க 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 தேவன் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார், அதிசயங்களை செய்து கொண்டிருக்கிறார். நான் நினைத்து கூட பார்க்க முடியாத பெரிய காரியங்களை அவர் என் வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, வேதத்தை நேசியுங்கள், வேதத்தை அணைத்துக் கொள்ளுங்கள், வேதம் உங்கள் உணவாக மாறட்டும். அதனால் தான் பேதுரு சொன்னார், திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் கலங்கம் இல்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையுள்ளவர்களாயிருங்கள். சிறு குழந்தை எப்படி தன் தாய்க்காக, தாயினிடத்திலே பாலுக்காக அடிக்கடி அழுமோ, அழுது அழுது தாயிடத்திலே பாலை பெற்றுக்கொள்ளுமோ, அதே போல நீங்கள் தேவனிடத்திலே சென்று அடிக்கடி அடிக்கடி இந்த ஞான பாலை நீங்கள் குடிக்க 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 நீங்கள் பலன் உள்ளவர்களாய், திடன் உள்ளவர்களாய் நீங்கள் வளர்வீர்கள். அதற்கு பின்பு திடமான ஆகாரத்தை புசிக்க ஆரம்பிப்பீர்கள். திடமான ஆகாரம் கிறிஸ்துவின் வளர்ச்சிக்கு தக்கதாய் உங்களை பூர்ண புருஷராக மாற்றும். தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட வேதம் நம்முடைய கரத்திலே இருக்கிறது. நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்ளுவீர்கள். தாவீது அப்படித்தான். கர்த்தருக்குள்ளே பிரச்சனைகள் வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொள்ளுவான். ஏபோத்தை கொண்டு வர சொல்லுவான், தேவனிடத்திலே விசாரிப்பான், கர்த்தரை நோக்கி பார்ப்பான், கர்த்தரிடத்திலே ஆலோசனை பெற்றுக் கொள்வான். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு வரும், நீ இப்படி சென்று யுத்தம் செய், நீ இப்படி போ, இப்படி போ, இப்படி போனால் நீ திருப்பிக் கொள்வாய். கர்த்தருடைய ஆலோசனை கேட்பான். அநேக பிரபுக்களுடைய ஆலோசனைகளை பார்க்கலாம், அநேக மந்திரிமார்களுடைய ஆலோசனை பார்க்கலாம். இந்த வேதம் என்ன சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொல்லி தாவீது அப்படியே செய்ததனால் தான் அவன் யுத்தங்கள் எல்லாவற்றிலும் ஜெயித்தான். எங்குமே தோல்வியை பார்க்க முடியவில்லை. தேவ பிள்ளையே, அவனுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் ஜெயித்ததற்கு முக்கியமான காரணம் அவன் தேவனிடத்திலே விசாரித்து தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவனாக, தேவனுடைய வார்த்தையை செய்கிறவனாய் அவன் வாழ்ந்தபடினாலே அவனுடைய வாழ்க்கையிலே ஜெயம் இருந்தது. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனிடத்திலே காத்திருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை வேதத்திலே பெற்றுக்கொள்ளுங்கள், வார்த்தையை பேசுங்கள், ஜெயம் உண்டாகும். அப்படித்தான் மார்க் 4வது அதிகாரம் 35வது வசனத்திலே இயேசு சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி சீஷர்களை பார்த்து ஆண்டவர் முதல்லே சொல்லிவிட்டார். உடனே எல்லோரும் எழுந்தார்கள், கடலிலே பயணம் செய்கிறார்கள். இப்பொழுது படகிலே பயணம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். பயணம் செய்யும் பொழுது அங்கு காற்று வந்தது, கடல் மோதி அடிக்கிறது. அங்கே பேதுருவும் நன்றாக கடலிலே பழக்கப்பட்டவர் தான். அவர் கடலிலே ஒரு முறை பார்த்தீர்கள் என்று சொன்னால், யோவான் 21வது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அங்கு நிற்பவர் இயேசுதான் என்று சொன்ன உடனே கடலிலே நிர்வாணமாக குதித்து விடுகிறார்.
அப்படி என்று சொன்னால் கடலிலே அவருக்கு நல்ல பழக்கம் உண்டு. அது மாத்திரமல்ல, இயேசு சொல்லுகிறார், ஆழத்திலே கொண்டு போய் நீ வலையை போடு என்று சொன்ன உடனே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆழத்திலே கொண்டு போய் வலையை அல்ல, கர்த்தர் சொன்ன வார்த்தையை போட்டவர் இந்த பேதுரு. அப்படியானால் சமுத்திரத்தின் ஆழம் வரைக்கும் போகக்கூடிய திறமை உள்ளவர். அப்படிப்பட்ட பேதுருவும் அந்த படகிலே இருக்கிறார். அந்த மீன் பிடிக்கிறவர்களும் அந்த படகிலே இருக்கிறார்கள். ஆனால் அங்கு காற்று அடிக்கிறது, புயல் அடிக்கிறது, அலை வந்து மோதி அடிக்கிறது, படகு அமிழத்தக்கதாக அலை அங்கு அடிக்கிறது. உடனே பயந்து போகிறார்கள். அவர் உடனே இயேசுவிடத்திலே வந்து மார்க் 4:38 வாசிச்சுப்பீர்கள் என்றால், ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி கேட்கிறார்கள். உடனே இயேசு என்ன செய்கிறார் தெரியுமா? எழுந்து, மார்க் 4:39 வாசித்து பாருங்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இறையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். அவர் முதலாவது என்ன செய்கிறார்? படகிலிருந்து எழும்புகிறார். எழுந்து சீஷர்களை பார்த்து கோபமாக சொல்லுகிறார், அற்ப விசுவாசிகளே, ஏன் சந்தேகப்பட்டீர்கள்? ஏன் கர்த்தருடைய வார்த்தை, ஏன் எதற்காக ஆண்டவர் சொன்னார்? முதல்ல ஆண்டவர் சொல்லிட்டார், எங்க போவோம் வாருங்கள் என்று சொல்லி. அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று முதலாவதே ஆண்டவர் சொல்லிவிட்டார். அப்படியானால் சொன்னவர் கண்டிப்பாக செய்வார். அவர் சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்லுவார். அவர்தான் நம்முடைய தேவன், அவர்தான் உண்மையான ஜீவனுள்ள தேவன். அவர் சொல்லிவிட்டார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி. அப்படியானால் இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? சொன்னவர் நம்மோடு கூட இருக்கிறார், நாம் ஏன் பயப்பட வேண்டும்? அக்கறைக்கு போவோம் என்று சொல்லிவிட்டாரே. அவரோடு கூட இருந்து எத்தனையோ அற்புதங்களை கண்டவர்கள், அதிசயங்களை கண்டவர்கள், மரித்தோர் உயிரோடு எழுப்பினதை பார்த்தவர்கள், பிசாசை அதட்டினதை பார்த்தவர்கள், அற்புத அடையாளங்கள் நடந்ததை பார்த்தவர்கள். அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? ஒன்று, அவர்கள் எழுப்பி அதட்டி இருக்க வேண்டும். இன்னும் அந்த அதிகாரத்தையும் வல்லமையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? இயேசு கிறிஸ்து இன்னும் சிலுவையிலே ஏறவில்லை. அவர் ஏறி மரித்து சாத்தானுடைய கரத்திலிருந்து அந்த அதிகாரங்களை பிடுங்கி இவர்கள் கரத்திலே இன்னும் ஆண்டவர் கொடுக்கவில்லை. உடனே அவர்கள் அங்க என்ன செஞ்சிட்டாங்க? பயந்துட்டாங்க. என்ன செய்திருக்க வேண்டும்? ஆண்டவரிடத்திலே மெதுவாக சொல்லி இருக்க வேண்டும், காற்றையும் கடலும் வீசுகிறது ஆண்டவரே என்று சொல்லி. இவர்கள் என்ன செய்தார்கள்? உடனே போய், நாங்கள் மரிக்கிறோமே, உமக்கு கவலை இல்லையா? ஆண்டவரத்துல கேட்கிறாங்க பாருங்க, ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று கேட்டிருக்கலாம். ஆனா அவங்க கேட்கிறாங்க பாருங்க, ஆண்டவரே நாங்கள் மரித்து போகிறோமே, நீங்க கூட இருக்கிறீங்களே, நீங்க சுகமா தூங்கிட்டு இருக்கீங்க, நாங்க இங்க எல்லாம் மரித்து போய் கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு அதை குறிச்சு அக்கறை இல்லையா? உங்களுக்கு பயம் இல்லையா? கவலை இல்லையா? இன்னைக்கு நம்ம பெற்றோரிடத்துல கேட்கிறோம் இல்ல, அப்படித்தான் அவங்களும் கேட்கிறாங்க. இயேசுட்ட போய் கேட்கிறாங்க, உமக்கு கவலை இல்லையா? உடனே ஆண்டவர் எழுந்தார். எழுந்து சொல்லுகிறார், காற்றை அதட்டுகிறார். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமா எழும்புகிற காற்றை நீங்கள் அதட்ட வேண்டுமானால் முதலாவது உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் எழும்ப வேண்டும். அந்த இடத்திலே உட்கார்ந்து இருக்க கூடாது, அந்த பிரச்சனையிலே அமிழ்ந்து போக கூடாது, அந்த பிரச்சனையவே பார்த்து கொண்டு கூடாது. அந்த பிரச்சனை அல்ல, அந்த பிரச்சனைக்கு மேலாக தேவன் பெரியவர் என்று பார்க்க வேண்டும். எப்பொழுது நீங்கள் தேவனை பெரியவராக பார்க்கிறீர்களோ அப்பொழுது பிரச்சனை உங்களுக்கு சின்னதாக தெரியும். நீங்கள் எப்பொழுது பிரச்சனையை பெரிதாக பார்க்கிறீர்களோ தேவனை உங்களாலே காண முடியாது. அதனால்தான் பேதுரு அங்கு கடலிலே நடந்த பொழுது எப்பொழுது அவன் கடலை பார்த்தானோ, காற்றையும் அந்த பெரும் புயலையும் பார்த்தானோ, அவன் உள்ளே அமிழ்ந்து போனான். இயேசுனுடைய முகத்தை பார்த்து கொண்டிருந்த வரைக்கும், அந்த வார்த்தையிலே கர்த்தர் வா என்று சொன்னாரே, அந்த வார்த்தையிலே நடந்து கொண்டிருந்த வரைக்கும் அவனால் ஜெயத்தோடு கூட நடக்க முடிந்தது. எப்பொழுது அவன் பிரச்சனையை பார்த்தானோ அவன் அமிழ்ந்து போனான். ஆனால் கை தூக்குகிற இடத்திலே தான் இயேசு இருந்தபடினாலே அவனை தூக்கிவிட்டார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் அருகில் தான் ஆண்டவர் நின்று கொண்டிருக்கிறார். நீங்கள் கை கூப்பிட்டால் போதும், நான் வருகிறேன் என்று கை கொடுக்கிற அளவிலே தான் தேவன் உங்களுக்கு நின்று கொண்டிருக்கிறார். அன்றைக்கு அவர்களுக்கு அதிகாரம் கரத்திலே கொடுக்கப்படவில்லை, வல்லமை கரத்திலே கொடுக்கப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஏறி எல்லாவற்றையும் ஜெயமாய் முடித்து எல்லா அதிகாரங்களையும் பிசாசுடைய கரத்திலிருந்து உரிந்து கொண்டு நம்முடைய கரத்திலே கொடுத்து விட்டு அதை மிதிக்க வேண்டும், அவனை ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதை எதிர்நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அந்த அதிகாரங்களை எல்லாம் எங்கே வைத்து விட்டோம்? அந்த ஆளுகையின் வல்லமை எங்கே வைத்து விட்டோம்? கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமை எங்கே வைத்து விட்டோம்? ஆனால் இன்றைக்கு பிரச்சனையிலே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறோம். முதலாவது எழும்ப வேண்டும். இரண்டாவது பாருங்கள், காற்றை பார்த்து அவர் அதட்டுகிறார். பிரச்சனைகளை பார்த்து நீங்களாகவே அதட்டுங்கள். இயேசுவின் நாமத்தில் இந்த பிரச்சனையை எங்களுக்கு கொண்டு வர உனக்கு அதிகாரம் இல்லை என்று துரத்துங்கள். தொழிலே நஷ்டமா, தொழிலே பிரச்சனையா, போராட்டமா, அதட்டுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. நீங்கள் தேவனோடு கூட இருப்பீர்கள் என்று சொன்னார். தேவனிடத்திலே ஜெபிக்கிற பிள்ளைகளாய், வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளாய், அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னார். எழும்புங்கள், அந்த பிரச்சனைகளை பார்த்து அதட்டுங்கள், சொல்லுங்கள், இறையாதே, அமைதலாயிரு.
என்று சொல்லி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறும். உங்களுடைய வாழ்க்கை மிகுந்த அமைதலுள்ள வாழ்க்கையாக மாறும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, அதை பார்த்து பார்த்து பிரச்சனைகளை பார்த்து பார்த்து அழுது கொண்டிருக்காதீர்கள். ஒரு நாளிலே அப்படித்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள். முன்பாக செங்கடல், பின்பாக பார்வோன், இரு புறங்களிலும் பர்வதங்கள் நின்று கொண்டிருக்கிறது. எப்படி செல்லுவது என்று ஜனங்களுக்கு தெரியவில்லை. மோசேயிடத்திலே சென்று அழுகிறார்கள். மோசேயிடத்தில் சென்று அழுது புலம்புகிறார்கள். நாங்கள் இங்கே சாக வேண்டும் என்று சொல்லியா, இந்த வனாந்தரத்தில் சாக வேண்டும் என்று சொல்லியா எங்களை இங்கே அழைத்து கொண்டு வந்தாய் என்று சொல்லி புலம்புகிறார்கள். உடனே மோசே போய் அங்கு தேவனிடத்திலே அழுகிறார். அப்பொழுது ஆண்டவர் கேட்கிறார், மோசே, என்னிடத்தில் வந்து ஏன் அழுகிறாய்? உன் கரத்தில் இருக்கிறது என்ன என்று சொல்லி தேவன் கேட்கிறார். உன் கரத்தில் இருப்பது என்ன? மோசேயை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், உன் கரத்தில் இருப்பது என்ன? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், உன் கரத்தில் இருப்பது என்ன? ஏன் என்னை பார்த்து அழுது கொண்டிருக்கிறாய்? உனக்கு எல்லாவற்றையும் நான் கொடுத்து விட்டேனே, என்னையே கொடுத்து விட்டேன். வேதம் சொல்லுகிறது, தம்முடைய குமாரனையே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி, அவர் எல்லாவற்றையும் உங்களுக்காக கொடுத்து விட்டாரே. எல்லாவற்றையும் எழுதி கையெழுத்து போட்டு தேவன் செக் புஸ்தகம் போல 7000 வாக்குத்தத்தங்களை உள்ளடக்கி இந்த வேத புஸ்தகத்தை நம்முடைய கரத்திலே கொடுத்து விட்டாரே. நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? ஆண்டவர் கேட்டார் அன்றைக்கு மோசேயிடத்திலே, உன் கரத்திலே இருப்பது என்ன? கோல். அது என்ன கோல்? அதிகாரம் என்றதான கோல், வல்லமை என்றதான கோல், வார்த்தை என்றதான வல்லமை நிறைந்ததான கோலை கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். அதை எடுத்து பேசுங்கள். அன்றைக்கு எலிசா கேட்டான், அந்த கடன் பட்டு வந்த அந்த பெண்ணிடம் கேட்டான், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? என்னிடத்திலே ஒரு குடம் எண்ணெய் இருக்கிறது. இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர்களிடத்திலே கேட்கிறார், உங்களிடத்திலே ஒன்றும் இல்லாமல் தேவன் உங்களை வைக்கவே இல்லை. எதையோ ஒன்றை கர்த்தர் உங்களுக்குள் வைத்திருக்கிறார். அது என்ன என்பதை தேடி கண்டுபிடிங்கள். ஆண்டவரிடத்திலே சொல்லுங்கள், ஆண்டவரின் இடத்திலே ஒரு குடம் எண்ணெய் இருக்கிறது, ஆண்டவர் என்னிடத்திலே கோல் இருக்கிறது, ஆண்டவரை நீர் கொடுத்த இந்த கொஞ்சம் ஆசீர்வாதம் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி தேவனிடத்திலே சொல்லுங்கள். அவர் இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிறார், என்னை பார்த்து ஏன் அழுது புலம்புகிறாய்? நான் உன்னுடைய கரத்திலே கொடுத்ததான கோல் எங்கே? உன்னுடைய கரத்திலே கொடுத்ததான எண்ணெய் எங்கே? கோல் எதை குறிக்கிறது? அதிகாரத்தை குறிக்கிறது, கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது. ஆரோனுடைய கோல் துளிர்த்தது. தேவ பிள்ளைகளே, இதை வாசிக்கிற வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை வறண்டு போன வாழ்க்கையா இருந்தாலும் அது மறுபடியும் துளிர்க்கும். ஜீவன் இல்லை என்றாலும் அங்கு புதிய ஜீவன் உண்டாகும். என்ன எதை குறிக்கிறது? பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறாரே, அவரை எழுப்பி விடுங்கள். நீங்கள் ஜெபத்திலே தரித்திருங்கள், அந்நிய பாஷையிலே பேசுங்கள். கர்த்தருடைய வேதத்தை வாசிக்க வாசிக்க தாவீது சொல்லுகிறான், என் இருதயம் அனல் மூழுகிறது. கர்த்தருடைய வார்த்தை வாசிக்க வாசிக்க உங்கள் இருதயம் அனல் மூழும். நீங்கள் எழும்புவீர்கள், கர்த்தருக்குள்ளே பிரகாசிப்பீர்கள், நீங்கள் ஜெபிப்பீர்கள், ஜெயம் எடுப்பீர்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களிடத்திலே கேட்கிறார், உன்னுடைய கரத்திலே என்ன இருக்கிறது? உன் கோலை நீட்டு, உன் கோலை நீட்டு, செங்கடலை பிரித்து விடு. நீங்க தாங்க சொல்லணும். அந்த பார்த்து அதட்டணும், காற்றை பார்த்து அதட்டணும், கடலை பார்த்து சொல்லுகிறார், இறையாதே அமைதலாயிரு. இப்ப நம்ம சொல்லணும், நம்ம வாழ்க்கையில வர்ற பிரச்சனை பார்த்து எனக்கு விரோதமா எழும்ப உனக்கு அதிகாரம் இல்லை, அமைதலாயிரு என்று சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் செய்து பாருங்களே, அது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். வியாதியை பார்த்து பேசுங்கள். நீங்கள் வியாதியோடு இருப்பது தேவ சித்தமே அல்ல, தேவ சித்தமே அல்ல. தேவன் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதே தேவனுக்கு பிரியம். நீங்கள் பலனுள்ளவர்களாய் இருப்பதே தேவனுக்கு பிரியம். உங்கள் வியாதியை பார்த்து பேசுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே போ என்று சொல்லுங்கள், கட்டளை கொடுங்கள். என்னிடத்திலே வருவதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி பாருங்கள். தேவன் அப்படியே செய்வார். வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 4வது வசனம் வாசித்து பாருங்கள். அவருடைய ஊழியக்காரர்கள் அவரை சேவித்து அவரை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவர்கள் நெற்றிகளில் இருக்கும். நமக்கும் தேவனுடைய வார்த்தை என்று எழுதப்படும். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய நாமம் நம்முடைய நெற்றிகளிலே எழுதப்படும். யாருக்கு? ஜெயித்தவர்களுக்கு, ஜெயம் பெற்றவர்களுக்கு, பிரச்சனைகளை ஜெயித்தவர்களுக்கு, போராட்டங்களை ஜெயித்தவர்களுக்கு, சாத்தானை ஜெயித்தவர்களுக்கு. ஹல்லேலூயா சொல்லுங்கள். ஜெயித்தவர்களுக்கு, தேவனோடு கூட எழும்புகிறவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை என்று எழுதப்படும். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு நாமத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது தேவனுடைய வார்த்தை என்பதே. அந்த வார்த்தையை பேசுங்கள், அந்த வார்த்தையை தியானியுங்கள், அந்த வார்த்தையினால் பிசாசை அதட்டுங்கள், அந்த வார்த்தையினால் பிரச்சனையை பார்த்து துரத்துங்கள், அது அப்படியே மாறும். வியாதியை பார்த்து துரத்துங்கள், அது அப்படியே மாறும். இந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தை வாழ்க்கையவே மாற்றி போடும். இன்னும் கூட ஒரு சாட்சியை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு நாளிலே நாங்கள் மண்டபம் கேம்ப்லே ஊழியம் செய்து கொண்டு இருந்த பொழுது ஒரு சகோதரன் எங்களிடத்திலே வந்தார். அவர் எங்களுக்கு விரோதமாய் சில காரியங்களை செய்து கொண்டிருந்தார். அவர் செய்வதற்கு முன்பாகவே எங்கள் ஆவியானவர் எங்களுக்கு
எங்களுக்கு வெளிப்படுத்தி விடுவார். நாங்கள் அதை கடிந்து கட்டி நாங்கள் குரூப்பாக இருந்து ஜெபிப்போம். அந்த நேரத்திலே தானே கர்த்தர் வெளிப்படுத்துவார். சில நேரங்களிலே எங்களுக்கு விரோதமாக எங்களை கொல்லும்படியாக கூட வந்து ஒளிந்து நிற்பார்கள். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்கு தேவன் வெளிப்படுத்துவார். நாங்கள் ஜெபித்துக் கொண்டே இருப்போம். அப்பொழுது ஜெபிக்கும் பொழுது நாங்கள் உடனே கட்டளை கொடுப்போம். இங்கிருந்து கையை நீட்டி கட்டளை கொடுப்போம். எங்களுக்கு விரோதமாய் வந்து ஒளிந்து கொண்டு நிற்பார்கள். அப்படி நாங்கள் கட்டளை கொடுக்கும் பொழுது ஆவியானவர் என்ன செய்வாரோ தெரியாது, அவர்கள் துரத்தப்பட்டு ஓடி போவார்கள். அப்படி இருந்ததிலே ஏகோ அவர்கள் கூட்டத்திற்குள்ளேயே இங்கு காட்டி கொடுக்கிறவன் யாரோ ஒருவன் இருக்கிறான், அவர்களுக்கு போய் சொல்லி விடுகிறார்களே என்று சொல்லி அவர் ஒரு நாளிலே எங்களிடத்திலே வந்து கேட்க ஆரம்பித்தார்கள். அதில் ஒரு சகோதரன் வந்தார், எங்களிடத்திலே வந்து கேட்க ஆரம்பித்தார். அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையின் சாட்சியை நாங்கள் சொன்னோம். சொல்லிக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையின் சாட்சியை சொல்லிட்டு தேவன் எப்படியெல்லாம் கிரியை செய்கிறார் என்று சொல்லி பேசிக் கொண்டிருந்த பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவரை தொட்டது. தேவனுடைய வார்த்தையை சொல்ல சொல்ல அவர் கண்களிலே கண்ணீர் விட ஆரம்பித்தார். தன்னுடைய வாழ்க்கையை தேவனுக்காக ஒப்புக் கொடுத்தார். நான் இனிமேல் கர்த்தருக்காக வாழ்வேன், எங்கள் சிலோன் தேசத்திற்கு போனாலும் நான் கர்த்தருக்காக மரிப்பேன் என்று சொல்லி ஆண்டவரை அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய வாழ்க்கை மாறிவிட்டது. அதை பார்த்த பொழுது அவருடைய மனைவிக்கு கோபம். இவர் என்ன சினிமா பார்க்க மாட்டேங்கிறார், எங்களை எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறார், இவர் இப்படி இருக்கிறாரே, பைபிள் பைபிள் என்று படிக்கிறாரே என்று சொல்லி அவங்களுக்கு பயங்கரமான கோபம். நன்றாக பெரிய நெற்றியை பொட்டை வைத்திருப்பார்கள். அவங்களுக்கு எங்கள் மேல ரொம்ப கோபம். அவங்களுக்கு என் கணவரை இப்படி மாற்றி விட்டார்களே என்று சொல்லி அவர் துன்மார்க்கமாய் அலைந்து கொண்டிருந்த அந்த மனிதன் கர்த்தருக்குள்ளாக இப்பொழுது வந்து நல்ல மனிதனாக மாறி கர்த்தருக்குள்ளே இப்பொழுது வாழ ஆரம்பித்து விட்டார். அவங்க மனைவிக்கோ கோபம். பாருங்கள், பிசாசுக்கு எவ்வளவு கோபம் என்று பாருங்கள். அவங்க ஒரு நாளிலே எங்களிடத்திலே வந்து பேசினார்கள், உங்கள் வேதம் என்ன சரியான வேதமா? உங்கள் வேதத்தில் எந்த குற்றமும் இல்லையா? இந்த வேதத்திலே நான் குற்றம் கண்டுபிடித்து காட்டுகிறேன் என்று என்னிடத்திலே சவால் விட்டார்கள். அப்பொழுது நாங்கள் ஒரு சகோதரிகளாய் போனவர்கள் நாங்கள் சொன்னோம், அப்படியா சகோதரி, ஒரு புதிய ஏற்பாடை உங்களுடைய கரத்திலே நான் கொடுத்துவிட்டு இந்தாருங்கள் வேதம், நீங்கள் படியுங்கள், இதுல என்ன குற்றம் இருக்கிறது என்று சொல்லுங்கள். ஒன்று இந்த வேதம் உங்களை மாற்ற வேண்டும், இல்லை என்றால் இந்த வேதத்தை நீங்கள் வைத்துள்ளீர்கள், பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று சொல்லி பார்க்கலாம். நான் சொன்ன இடத்திலே இந்த வேதத்தை எடுத்து நீங்கள் வாசிக்க ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து எங்கள் சர்ச்சிலே வந்து சாட்சி சொல்லுவீர்கள். இத்தனை உங்களை வயது என்ன என்று கேட்டேன். அப்பொழுது அவங்களுடைய வயது 26 ஆண்டுகளை என் வாழ்க்கையில் நான் வீணாக்கி விட்டேனே, இந்த பேரின்பத்தை நான் அடையாமல் போனேனே, இந்த சந்தோஷத்தை நான் காணாமல் போனேனே என்று நீங்கள் வந்து சாட்சி சொல்லவில்லை என்று சொன்னால் இந்த வேதத்தை நான் வைத்து விடுகிறேன் என்று அவர்களிடத்திலே சவாலோடு கூட சொன்னேன். அவர்கள் வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தார்கள். நாங்கள் எப்பொழுது போனாலும் அந்த தெருவழி போகும்பொழுது அவர்கள் கையிலே வேதத்தை வைத்து படித்துக் கொண்டிருப்பார்கள். நாங்கள் போவதை பார்த்தவுடனே நான் படித்துக் கொண்டிருக்கிறேன், குற்றம் கண்டுபிடிப்பேன். நன்றாக வாசியுங்கள், இரவு பகல் உட்கார்ந்து வாசியுங்கள் என்று சொல்லுவேன். ஆமா, நான் அப்படிதான் வாசிக்கிறேன், ராத்திரியும் பகலும் நான் வாசிக்கிறேன். எதற்காக? குற்றம் கண்டுபிடிப்பதற்காக. குற்றம் கண்டுபிடிக்கும்படியாய் வாசிக்கப்பட்ட இந்த வேதம் அந்த சகோதரியை சந்தித்திருக்குமே ஆனால் நான் சொன்னபடியே ஒரே மாதத்திலே இந்த வேதம் அவருடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றியது. இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க தான் யார் என்பதை இந்த வேதம் காட்டி கொடுத்தது. நான் சொன்னேன் அல்லவா, இந்த வேதம் ஒரு கண்ணாடி என்று சொல்லி. இந்த கண்ணாடி அவர்கள் யார் என்பதை காட்டி கொடுத்தது, எவ்வளவு பெரிய பாவி என்பதை காட்டி கொடுத்தது. மனம் உடைந்தார்கள், தேவ சமூகத்திலே அழுதார்கள், தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார்கள், ரட்சிப்பின் சந்தோஷத்தை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். நான் சொன்னதை போலவே ஆலயத்திற்கு கடந்து வந்தார்கள். அவர்கள் சாட்சி சொன்னார்கள், என்னுடைய வாழ்க்கையை நான் வீணடித்து விட்டேனே, 26 ஆண்டுகள் இந்த நன்மையை பெற்றுக்கொள்ளாமல், இந்த பேரின்பத்தை பெற்றுக்கொள்ளாமல், இந்த பெரிய சந்தோஷத்தை நான் பெற்றுக்கொள்ளாமல் என் வாழ்க்கையை நான் வீணடித்து விட்டேனே என்று சொல்லி அவர்கள் அழுது கொண்டே ஆண்டவருக்கு சாட்சி சொன்னார்கள். கர்த்தருடைய பிள்ளையாய் மாறினார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேதம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இந்த வேதம் உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாகவே மாற்றும். உங்கள் தொழிலை மாற்றும். உங்கள் தொழிலை ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அது ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் வனாந்தரத்தின் பாதையிலே நடப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வேதம் உங்களை தூக்கி சுமக்கும். வேதம் சொல்லுகிறது, இந்த வேதத்தை நீ சுமப்பாய் என்று சொன்னால் இந்த வேதம் உன்னை சுமக்கும். தேவ பிள்ளையே, அப்படிப்பட்ட ஒரு அருமையான வேதத்தை தேவன் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. வார்த்தையாகிய தேவன் இன்றைக்கு நம் மத்தியிலே வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறார். ஏன் தெரியுமா? இந்த வார்த்தையை நீங்கள் வாசிக்க வேண்டும். இந்த வார்த்தையாகிய தேவன் உங்களுக்குள்ளே வந்து வாசம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் இன்றைக்கு வாஞ்சிக்கிறார். உம்முடைய கரங்களே, ஆண்டவருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுப்போமா? நம் முழங்கால் படியிடுவோமா? தேவனை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, என் வாழ்க்கையை கத்த சந்திப்பீராக. எப்படி ஒரு இந்து குடும்பத்திலே பிறந்த ஒரு குருசாமி
சகோதரனை தேவன் சந்தித்தாரோ, ஆண்டவர் பேசின ஒரே ஒரு வார்த்தை அவருடைய வாழ்க்கையை மாற்றிவிட்டதோ, இதோ இந்த சகோதரி மாதம் முழுவதும் வேதத்தை வாசித்த பொழுது அவங்களுடைய வாழ்க்கை மாறினதோ, அப்படியே உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் மாறும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற போராட்டம் மாறும். நீங்கள் வேதத்தை வாசிக்க வாசிக்க பிரிந்து போன உங்க கணவர் உங்களை தேடி ஓடி வருவார். தேவ பிள்ளையே, நான் சவாலாக சொல்லுகிறேன், நீங்க முழங்கால் படிட்டு தேவனை நோக்கி பார்த்து ஜெபித்து இந்த வேதத்தை வாசித்து தேவனே என்னோடு கூட பேசும், ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே என்று கேட்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லுவார். அந்த வார்த்தையின்படியே உங்கள் வாழ்க்கை மாறும், தலைகீழாக மாறும், கடன் மாறும். வேதம் சொல்லுகிறது, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அது உண்மை, மாறாத உண்மை. ஒப்பு கொடுத்து பாருங்கள். இனிமேல் நான் கடன் வாங்க மாட்டேன் ஆண்டவரே, கடன் கொடுக்கிறவர்களா நான் இருப்பேன். உங்களுக்கு தெரியுமா, யூத ஜனங்கள் தான் முதலாவது பேங்க்ல லோனை கொண்டு வந்தவர்கள் அவர்கள் தான். ஏனென்று சொன்னால் வேதம் அவர்களுக்கு ஆண்டவர் வார்த்தையாகிய தேவன் சொன்னார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்லி. அந்த வார்த்தையின்படிதான் இன்றைக்கு பேங்க்ல லோன் முதலாவது கொண்டு வந்தது யூதர்கள் தான். தேவ பிள்ளைகளே, ஆகவே ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா, ஆண்டவரிடத்திலே கேட்போமா, இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் தேவன் நமக்கு கொடுக்கும்படியாக. கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ரிபாலா ஷேக தூரா பௌதினா கத்துரா, தேவனே நீர் வெளிப்படுவீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எங்கே இருக்கிறதோ அங்கே மகிமை வெளிப்படும், அங்கே மகிமை வெளிப்படும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை நாங்கள் சொல்லி இருக்கிறோமே ஆண்டவரே, எவ்வளவு பிரச்சனைகளோடு கூட இருக்கிறார்கள் அப்பா, எவ்வளவு போராட்டத்தோடு கூட இருக்கிறார்கள் அப்பா. எத்தனை பெண்கள் கணவனை புரிந்து தவிக்கிறார்கள் அப்பா. என் கணவன் இன்னொருவரோடு ஓடிவிட்டார், அவர் கொண்டு வர வேண்டும் என்று பிள்ளைகளோடு தவிக்கிற குடும்பங்கள் எத்தனை. என் கணவன் குடித்து வருகிறாரே, என் பிள்ளைகளை எண்ணெயை போட்டு அடிக்கிறாரே, எத்தனை குடும்பங்கள் தவிக்கிறார்கள் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை சொல்லி இருக்கிறேன் ராஜா. ஆண்டவரே, இப்பொழுது அவர்கள் மேல் தேவ மகிமை இறங்குவதாக. உம்முடைய உடன்படிக்கை பெட்டியிலே வைத்திருந்ததான என்ற வார்த்தை இன்றைக்கு ஜனங்கள் மத்தியிலே சொல்லி இருக்கிறேன் அப்பா. உம்முடைய வார்த்தை எங்கே இருக்கிறதோ அங்கே மகிமை இறங்கும் அல்லவா. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது இவர்கள் மேல் தேவ மகிமை இறங்குவதாக, இவர்களை விடுதலை செய்வதாக, இவர்களை ஆசீர்வதிப்பதாக. வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. குடும்பத்திலே பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தில் ஒரு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை இயேசுவின் நாமத்தில் அதட்டுகிறேன். இறையாதே, அமைதலாயிரு என்று சொல்லுகிறேன். ஆண்டவரே, காட்டத்தி மரத்தை பார்த்து பிடுங்கி கடலிலே நடப்படுவாயாக என்று சொல்ல அது அப்படியே ஆகுமே. பிரச்சனைகள் போராட்டங்கள் சமுத்திரம் விழுங்கிப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. தேவன் விடுதலை கொடுப்பீராக, அற்புதங்களை செய்வீராக. வியாதியிலே இன்றைக்கு யாரெல்லாம் வியாதியிலே கஷ்டப்படுகிறார்களோ, வேதனைப்படுகிறார்களோ, மரணத்திற்கு ஏதுவா இருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், நீ சொன்ன அதே வார்த்தையை எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று கட்டளையிடுகிறோம் கர்த்தாவே. அப்படியே நடப்பதாக, வியாதிகள் விலகுவதாக, அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. திருமணம் நடக்காத குடும்பங்களுக்கு கர்த்தர் திருமணத்தை வாய்க்க பண்ணுவீராக. தேவைகளை சந்திப்பீராக. மகிமையானவர் மகிமையான காரியங்களை செய்வீராக. சபைகள் கட்டப்படுவதாக, ஜனங்கள் விடுதலையாக்கப்படுவார்களாக. தகப்பனே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உம்முடைய வார்த்தை பரலோகத்துக்கு வந்து சேரும் வரை, உம்முடைய வார்த்தை பரலோகத்திற்கு வந்து அங்கும் கொடுக்கப்படுகிற தேவனுடைய வார்த்தை கர்த்தாவே இப்பொழுது பிள்ளைகளை விடுதலையாக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 4 வாரங்களும் சிருஷ்டிப்பின் வார்த்தையை குறித்து நாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். கேட்டதோடு நீங்கள் தயவு செய்து விட்டுவிடக்கூடாது. ஆவியானவர் என் உள்ளத்திலே போட்டதான இந்த காரியம் நீங்கள் எப்படியும் வேதத்தை வாசிக்கிறவர்களாக இதில் அற்புதங்களை தேவன், பொக்கிஷங்களை, புதையல்களை தேவன் வைத்திருக்கிறார். நிறைய புதையல்கள் இதற்குள்ளே அடங்கி இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் தோண்டி எடுத்து வாசிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாகவே மாற்றும். அற்புதங்களை காண்பீர்கள். இந்த அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களும் உங்களோடு கூட தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த காத்திருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, ஆசீர்வதிப்பாராக, மேன்மேலும் பெருக பண்ணுவாராக. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.